இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் 9ல் இருக்க ரீச் ஃபார் த டாப் அப்படின்ட்டு ஒரு இங்கிலீஷ் சம்மரி தான் பார்க்க போகிறோம். இந்த சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த வீடியோ. இந்த பர்டிகுலர் சாப்டரில் வந்து 2 சக்ஸஸ்ஃபுல் விமனை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவது பார்க்க போகிறது வந்து சந்தோஷ் யாதவ். இவங்க வந்து நம்ம மவுண்ட் எவரெஸ்ட்டை வந்து 2 தடவை ஏறி சிகரம் தொட்ட ஒரு பெண்மணி. இரண்டாவது பார்க்க போகிறவங்க யார் அப்படின்னா மரியா ஷரபோவா. இவங்க வந்து வேர்ல்ட் டென்னிஸில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கிறவங்க. ஸோ இவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, ஃபேமிலி பேக்ரவுண்டு, எப்படி வந்து ஒரு ரீச் வந்து டாப்புக்கு வந்து ரீச் ஆனாங்க அப்படிங்கிறதான் இந்த சாப்டர்லேருந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து சந்தோஷ் யாதவ். சந்தோஷ் யாதவ் இவங்களோட ஒரு பேக்ரவுண்ட், அவங்களோட பர்த் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க வந்து ஒரு சொசைட்டியில் பிறக்கிறாங்க. மீன்ஸ் அந்த சொசைட்டி எப்படி இருக்குது அப்படின்னா, ஆம்பளை பசங்க பிறந்தாதான் ரொம்ப ஹை அப்படின்னு நினைக்கிற ஒரு சொசைட்டி. பொம்பளை பசங்களை வந்து அந்தளவுக்கு வெல்கம் பண்ண மாட்டாங்க, பொண்ணு தானே அப்படின்ட்டுன்னு கொஞ்சம் கீழ்த்தனமாக நினைக்கிற ஒரு சொசைட்டி அந்த காலத்தில். ஓகே. ஸோ ஒரு சாமியார், ஒரு ஹோலிமேன் என்ன செய்கிறாரா, சந்தோஷோட அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ப்ளஸ் பண்ணுறாங்களாம். இப்படி வந்து உனக்கு ஆம்பளை பையன் தாம்மா பிறக்கும் அப்படின்ட்டுன்னு. ஆல்ரெடி உங்களுக்கு வந்து 5 ஆம்பளை பசங்க இருந்திருக்கு. இப்போது 6ஆவதாக வந்து சந்தோஷ் வந்து பிறக்கிறாங்க. ஸோ இது வந்து பொண்ணாக பிறந்தனால அவங்க அம்மாக்கெலாம் ஹாப்பி தான். ஏன்னா ஆல்ரெடி 5 ஆம்பளை பசங்க இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்க தான் ஒரே பொண்ணு வீட்டுக்கு. ஸோ செல்லமாக தான் வளர்கிறாங்க. இவங்களுக்கு வந்து சந்தோஷ் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அப்படின்னா கண்டென்ட்மெண்ட் அப்படின்னு அர்த்தம், முழுமை அப்படின்னு அர்த்தம். ஸோ சந்தோஷ் வந்து ஒரு யூஸ்வலான ஒரு கேர்ள் மாதிரி இல்லாமல், மீன்ஸ் அவங்க வில்லேஜில் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்களாம். ஸோ அப்படிலாம் இல்லாமல் ஒரு ஷார்ட்ஸ் போட்டுக்கிறாங்க. ஒரு ஆம்பளை பசங்க எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்களோ ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் நடத்துறது எல்லாமே கொஞ்சம் அப்படியே தான் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்களாம். சந்தோஷ் கிட்ட யாராவது வந்து நீ பண்ணுற தப்பு, நீ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட நம்ம சந்தோஷ் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன யாராவது தப்புன்னு சொன்னாங்கன்னா, என்ன ஏதாவது மாற்றணும்னு நினச்சாங்கன்னா மாற வேண்டியது நான் கிடையாது, அவங்க தான் அப்படின்ட்டு பதில் அடி கொடுப்பாங்களாம். ஏன்னா இவங்க வந்து ஒரு சர்டன் டேர்ம்ஸ்லாம் வந்து இவங்களுக்குன்னு வச்சுருக்காங்க. நான் எப்படி ட்ரெஸ் போடணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறது நான் தான், மற்றவங்க கிடையாது அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து கொண்டவங்க. நெக்ஸ்ட் வந்து சந்தோஷ் டிசைர் ஃபார் எஜுகேஷன். ஸோ படிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. அது என்ன இது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சந்தோஷோட பேரண்ட்ஸ் வந்து ஒரு ரிச் லேண்ட் ஓனர்ஸாக தான் இருந்திருக்காங்க. மீன்ஸ் நிறைய லேண்ட் வந்து அவங்ககிட்ட இருந்திருக்கு. அப்படி இருந்தாலுமே பொண்ணு தானே, நம்ம எதுக்கு அந்தளவுக்கு படிக்க வைக்கணும் அப்படின்ட்டுன்னு சும்மா அந்த வில்லேஜில் இருக்க ஒரு சின்ன ஸ்கூலில் போய் போடுறாங்க. பட் நம்மளோட சந்தோஷ்க்கு வந்து ரொம்பவே, நம்ம சந்தோஷம்னு சொல்கிறதால பையன் நினைக்கிறாதீங்க, அவங்க ஒரு விமன். ஓகேவா. ஸோ சந்தோஷ்க்கு வந்து டெல்லியில் போய் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஸோ அவங்க பேரண்ட்ஸ் எதிராக ஃபைட் பண்ணுறாங்க. நான் போய் கண்டிப்பாக படித்து தான் ஆவேன் அப்படின்ட்டுன்னு ஃபைட் பண்ணி எப்படியோ டெல்லிக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து வந்துட்டாங்க. அவங்க ஊர்லலாம் எப்படின்னா ஒரு 16 வயசு ஒரு பொட்டை பிள்ளைக்கு வந்துருச்சுனாவே கல்யாணம் பண்ணி வைங்க, பையன் இப்படி கல்யாணம் பண்ணாமல் சுற்றுறீங்க. நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க அந்த 16 வயசுலேயே. ஸோ அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து மேரேஜை பற்றி நம்மளோட சந்தோஷ் கிட்ட பேசுகிறாங்க. பட் வந்து மேரேஜ்லாம் இப்போ பண்ண மாட்டேன், எனக்கு ப்ராப்பராக எஜுகேஷன் வேணும், எஜுகேஷன் இல்லாமல் நான் எந்த ஒரு கல்யாணம் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க கல்யாணமும் பண்ணிக்கல 16 வயசில். இப்போது சந்தோஷ்க்கு வந்து அட்மிஷன் போடுறாங்க. டெல்லி ஸ்கூலில் வந்து அட்மிஷன் கிடச்சிருச்சு. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ என்னோட பேச்சு மீறி தானே போகிற நீ, அதனால் வந்து நான் வந்து ஒன்று ஸ்கூல் ஃபீஸுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷ் வந்து சும்மா விடுவாங்களா, விட மாட்டாங்களா. ஸோ அவள் என்ன செய்கிறா அப்படின்னா, நீங்கள் ஃபீஸ் கொடுக்கலாம் பரவாயில்ல, நான் வந்து பார்ட் டைமில் வந்து வேலை பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ வேறு வழியே இல்லாமல் இப்படி ஒரு பிடிவாதமாக இருக்காளே அப்படின்ட்டுன்னு எஜுகேஷனுக்கு வந்து ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு வந்து ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ நம்மளோட சந்தோஷ் வந்து எப்படியோ ஹை ஸ்கூல் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. இப்போது மகாராணி காலேஜ், அது எங்கே இருக்குன்னா ஜெய்ப்பூரில் இருக்குது, அங்கே ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு போகிறாங்க. கஸ்தூரிபா ஹாஸ்டல், அங்கே தான் வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறாங்க. அந்த ஹாஸ்டல் எங்கே இருக்குது அப்படின்னா அரவலி ஹில்ஸ், அதுக்கு வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. அவங்களோட ஹாஸ்டல் ரூம்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வில்ஸ் வந்து தெரியுமா நல்லா. ஸோ அந்த வில்ஸ் வந்து அவங்க பார்த்துட்டே இருப்பாங்களாம் டைம் கிடைக்கும் போது. அப்போ நிறைய பேர் வந்து அந்த மலை ஏறுவாங்க இல்லையா. ஸோ அப்படி மலை ஏறுறதெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு நாள் பார்க்குறாங்க, திடீர்னு பார்த்தா அந்தளவுக்கு மலை ஏறுறதுலாம் யாருமே இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு. என்னடா யாருமே இல்லையே, என்னாச்சு அப்படின்ட்டுன்னு ஸ்ட்ரெயிட்டாக அந்த இடத்துக்கே போகிறாங்க. பார்த்தா நிறைய பேர் எப்பவுமே ஏறிட்டே இருப்பாங்களாம். பட் அந்த நாளில் வந்து யாருமே ஏறல போல், கொஞ்சம் ஃபியூ டேஸ் தான் ஏறிட்டு இருக்காங்களாம். ஸோ அவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ வாய் என் கூட அப்படின்ட்டுன்னு கூப்பிட்றாங்களாம். ஸோ இவளுக்கும் கொஞ்சம் ஆசையாக தான் இருந்திருக்கு. ஸோ மலை ஏறி பார்ப்போமே அப்படின்ட்டுன்னு டெய்லியாக கொஞ்சம் பார்த்துட்டே இருப்பா. ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த காலேஜ் முடிச்சுட்டு வந்து ஸோ போகிறாலாம். அண்ட் அங்கே ஏறுறவங்களாம் என்ன அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, நீ ஏறுறதெல்லாம் ஓகேமா, பட் பின்னாடி திரும்பி பார்க்காத, அப்போ வந்து மைண்ட் டைவர்ட் ஆகிரும். ஸோ கீழே விழுந்துறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ பின்னாடி திரும்பி பார்க்காம நீ வந்து ஃபார்வர்டாக போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணுறாங்களாம்.
இவளும் அதுலேருந்து சூப்பராக ஏற ஆரம்பிச்சிடலாம். எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கோ அந்த மலை ஏறி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இவ வந்து நிறையா காசு வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டுருக்கா, கொஞ்சம் செலவு பண்ணாமல். ஸோ இவளே கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிவிட்டு இவளாவே ஒரு டிசிஷன் வந்து எடுக்கிறாளாம். என்ன அப்படின்னா, ஒரு கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுறா. எங்கே அப்படின்னா, உத்தரகாஷி நேரு இன்ஸ்டியூட் ஆஃப் மவுண்டரிங். இந்த மலை ஏறது பயிற்சிலாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இது மலை ஏறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிருக்கு அவளுக்கு தான் ஸ்டார்டிங்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் ஆனவொன்னே நம்ம அந்த மலை ஏறதுக்கே ப்ராப்பராக ஒரு ட்ரைனிங் மாதிரி ஒரு கோர்ஸ் மாதிரி போய் நம்ம மலை ஏறலாமே அப்படின்ற மாதிரி ஒரு டிசைட் ஒன்று பண்ணுறா. அந்த இன்ஸ்டியூட்டில் போய் சேர்றா. அவங்க அம்மா அப்பாவோட பெர்மிஷன் வந்து இப்போ வரைக்கும் கேட்கல. நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணதுமே அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறா. அப்பா இந்த மாதிரி நான் வந்து கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குப்பா, ஸோ ப்ளீஸ் என்னை வந்து மன்னிச்சிருங்க, ஒரு அப்பாலஜிஸ் லெட்டர்ஸ் மாதிரி எழுதுறா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்ற மாதிரி எழுதுறா. அங்கே போயிட்டு நிறையா ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறா. ஸோ அவளோட ப்ராக்டிஸ் வந்து அவளோட பாடியை வந்து ரொம்ப குளிர் பிரதேசம் தானே, ஸோ குளிருக்கும் ரொம்ப உயரத்துக்கும் எப்படி தகுந்த மாதிரி மாற்றுறோமோ அப்படி தகுந்த மாதிரி அவரோட ப்ராக்டிஸ் செக்ஷன் எல்லாமே மாறுது. அவரோட வில் பவர் வந்து அவ்வளோ கிட்ட வந்து மனசுக்குள்ளேயாகட்டும் உடம்புலையாகட்டும் வளர்ந்துட்டே வருதான். அண்ட் 1988 அந்த அரவல்லி மலை ஏறுவாங்க இல்லையா, ஸோ அங்கே போயிட்டு நானும் உங்கள் கூட ஜாயின் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறா, அப்பப்போ ஏறுவாளாம். அண்ட் ஃபைனலாக 1992 இந்த இயர் அவளோட ஒரு மாபெரும் வெற்றி ஆண்டாக வந்து அமைஞ்சுதான். என்ன அப்படின்னா, இவளுக்கு 20 வயசு இருக்கும்போது மவுண்ட் எவரெஸ்ட் சிகரத்தை வந்து இவ தான் ஃபர்ஸ்ட் வந்து ரீச் பண்ணிட்டா. ஸோ இப்போ வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, வேர்ல்டுலே ரொம்ப சின்ன வயசில் ஒரு விமன் ஏறி இருக்கா மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னா இவ தான் அப்படின்ற ஒரு மாதிரி பேரும் ரெக்கார்ட் பிரேக் வந்து வாங்குறாளாம். 1992 அந்த எவரெஸ்ட் மிஷன் இருக்கு இல்லையா, அப்போது சந்தோஷ் யாதவ் வந்து மலை போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பெஷல் கேர் ஒன்று வந்து மலை ஏற இன்னொருத்தர் ஒரு மலை ஏறக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, மோகன் சிங் அப்படின்றவங்க மலையேறிட்டு இருக்கும்போது ஆக்சிஜன் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு இவளுக்கிட்ட இருக்க அந்த ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கா. அதனால் அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. அண்ட் இன்னொருத்தவங்க இந்த மாதிரி ஆக்சிஜன் இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. ஸோ அதையும் வந்து பார்க்குறா, மனசு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறா. நெக்ஸ்ட் செகண்ட் டைம் எப்போ மலை ஏறுறா அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த ஒரு 12 மாதத்துக்குள்ளேயே, ஸோ ரொம்ப இயர்லாம் எடுத்துக்கல, ஸோ அடுத்த ஒரு 12 மாதத்துக்குள்ளேயே மறுபடியும் சந்தோஷ் வந்து இண்டோ நேபாளிஸ் விமன் எக்ஸ்பென்ஷன் அந்த ஒரு இதுலேருந்து இன்வைட் பண்ணப்படுறா. ஸோ வந்து அதில் கூட மெம்பராக ஆடுறா. இப்போது மறுபடியும் அந்த மெம்பர் ஆன பிறகு மறுபடியும் மலை ஏறுறாங்க. இந்த டைம் செகண்ட் வாட்டி இவ வந்து மறுபடியும் ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறா. மலை ஏறி முடிச்சிட்டா, ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறா. என்ன அப்படின்னா, ஸோ ஒன்லி விமன் டு ரீச் கிளைம் எவரெஸ்ட் ட்வைஸ். ஸோ இவ தான் ஒரு உலகத்திலே ஒரே விமன் 2 தடவை அந்த எவரெஸ்ட் சிகரத்தை வந்து தொட்டது, ரீச் ஆனது அப்படின்ற மாதிரி. ஸோ கவர்மெண்ட் வந்து இவ்வளோ கூப்பிட்டு பயங்கரமாக ஹானர் பண்ணுறாங்க, நிறைய அச்சீவ்மெண்ட் ஹானர்லாம் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் பத்மஸ்ரீ அவார்ட் வந்து நம்மளோட சந்தோஷ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து சந்தோஷோட ஒரு விவரிக்க முடியாத ஒரு தருணங்கள், ரொம்ப புல்லரிச்சு போகும் இல்லையா, அந்த மாதிரி தருணங்கள் என்னன்னு பார்க்கலாம். இவ வந்து அவளோட ஃபீலிங்ஸ் வந்து டிஸ்கிரைப் பண்ணுற எப்போ அப்படின்னா, அந்த ஒரு டாப் ஆஃப் த வேர்ல்டுக்கு போனதுமே இவளோட நேஷ்னல் ஃப்ளாகை ரீச் ஆனதும் இவளோட நேஷ்னல் ஃப்ளாக் அந்த ட்ரை கலர் இருக்கு இல்லையா, அது வந்து விரிச்சிட்டு உலகத்தோட உச்சியில் இவளோட நேஷ்னல் ஃப்ளாக் பறக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறா. அங்கே வந்து கொடி நாட்டுறா, நம்மளோட தேசிய கொடியை நாட்டிட்டு ஒரு இந்தியனாக ரொம்பவே ப்ரவுட் பண்ணுறா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ரீச் பண்ணிட்டு வரும்போது ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலாகவும் பிஹேவ் பண்ணுறல. என்னன்னா, திரும்பி எங்கள் மலை மேலேருந்து கீழே வரும்போது ஒரு 500 கிலோகிராம் அளவுக்கு குப்பையை வந்து கொண்டு வரலாம். ஸோ இதோட இவளோட பார்ட் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற விமன் யார் அப்படின்னா, மரியா ஷரப்போவா. நான் சொன்னேன் இல்லையா, நம்பர் 1 பொசிஷன் இன் வேர்ல்ட் டென்னிஸ். மரியா ஷரப்போவா இவங்களோட ஸ்மைல் அண்ட் ட்ரெஸ் வந்து ரொம்ப ஒரு ஆடாக இருக்கும், மீன்ஸ் ஒரு பிக்லராக இருக்கும் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது. மேபி அது கூட அவங்க ஒரு விஷயமா இருக்கலாம், அவங்கள வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 டென்னிஸ் பொசிஷனுக்கு வந்து போனதுக்காக இருக்கலாம். இவங்க ஒரு சைபீரியாவை நாட்டை சார்ந்தவங்க, ஒரு யங் விமன். நம்பர் 1 பொசிஷனுக்கு வர்றதுக்கு இவங்களுக்கு வந்து 4 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மீன்ஸ் ப்ராக்டிஸ் வந்து தேவைப்பட்டுச்சு. இவங்களுக்கு 10 வயசு ஆகும்போதே இவங்களை வந்து ட்ரைனிங்காக அமெரிக்காவுக்கு அமுச்சு வச்சாங்க. அண்ட் இவங்களோட அப்பா யூரி வந்து இவங்க கூட வந்து ஃப்ளோரிடாவுக்கு வந்து போனாங்க. அந்த ட்ரிப் தான் இவ்வளோ வெற்றிக்கும் நட்சத்திரம் அப்படின்னு ஒரு பேர் வாங்கினதுக்கும் ரொம்பவே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. இந்த ஒரு முக்கியமான ட்ரிப் தான். பட் இவளோட அம்மா எலினா அப்படின்றவங்க இவங்களை வந்து 2 வருஷம் வந்து தனியாக இருந்து தான் போனாங்க. ஏன்னா ஒரு விசா பிரச்சனைனால இவங்களோட அம்மா வந்து இந்த ஃப்ளோரிடா நாட்டுக்கு போக முடியல அமெரிக்காவுக்கு. ஸோ வந்து சைபீரியாவே தங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவங்களோட அப்பாவும் நம்மளோட மரியா அவங்களும் தான் இருந்தாங்க. மரியா வந்து அதுக்கப்புறமா தனியாகவே இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து ரிட்டர்ன் வந்து வந்துட்டாங்க.
அமெரிக்கால வந்து நம்ம மரியா வந்து ரொம்பவே அலோனா ஃபீல் பண்ணாங்க. அவங்களோட அம்மாவ வந்து ரொம்ப மிஸ் பண்ணாங்க. அவங்க கொஞ்சம் மணியும் வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அந்த மணி எல்லாமே அவங்களோட ட்ரெய்னிங்க்கு மட்டுமே போதுமான அளவுக்கு கரெக்ட்டா இருந்துச்சாம். அவங்க ரொம்ப இளமையா இருந்தாங்க. மீன்ஸ் வெரி யங்கா இருந்தாங்க. அண்ட் அவங்களோட ரூம் வந்து எப்பவுமே நீட்டா, கிளீனா வச்சிருப்பாங்களாம். ஏன் அப்டின்னா, அவங்க வீட்ல இருக்க பெரியவங்க எல்லாரும் இப்டி கிளீனா தான் வைக்கணும். எடுத்த பொருள வந்து எடுத்த இடத்துல வைக்கணும் அப்டின்ற மாரி சொல்லியே வளர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு பழக்கம் தான் இவங்கள மன ரீதியாவுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா மாத்திச்சாம். என்ன செஞ்சாலும் பெர்ஃபெக்ட்டா செய்ய வைக்கணும் அப்டின்ற ஒரு தாட் வந்து இவங்களோட மனசுக்குள்ள வந்து சின்ன வயசுலேருந்தே கொண்டு வந்தது அவங்க வீட்டு பெரியவங்க தான். அது கூட இவங்களோட அந்த டென்னிஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ் ஆச்சாம். இப்படி அவங்களே அவங்கள பார்த்துக்கிட்டதுனால, அவங்கள எப்படி கவனிக்கணும் அப்படின்ற வேற விஷயம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருந்துச்சு. அண்ட் 2004ல விம்பிள்டன் அந்த இடத்துல நடந்த மேட்ச்ல வந்து கிரவுன் வந்து வின் பண்ணாங்க. அண்ட் 2005ல வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 டென்னிஸ் பொசிஷனுக்கு வந்து நம்மளோட மரியா வந்து மூவ் பண்ணாங்க. இவங்க வின் ஆனதுமே ஒரு சில விஷயங்கள வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, அவங்களோட வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னா, ஹார்ட் ஒர்க் தான். ஸோ எந்த அளவுக்கு அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணாங்களோ, அந்த அளவுக்கு அந்த வெற்றி வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் கரெக்டான ஊதியம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அது வந்து வெற்றி தான் அப்படிங்கிற மாரி எல்லாருக்கும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்களாம். இவங்க ஒரு ரஷ்யன் நாட்டை சார்ந்தவங்க தான். பட் இருந்தாலும் அமெரிக்கா வந்து இவங்களுக்கு வந்து லைஃப் குடுத்த ஒரு நாடு இல்லையா? ஸோ என்னைக்குமே ரஷ்யாவையும், அமெரிக்காவையும் அவங்க வந்து விட்டு குடுத்ததே கிடையாதாம். இவங்க ஒரு இதில கூட சொல்லியிருக்காங்களாம், கான்ஃபரன்ஸ்ல கூட சொல்லியிருக்காங்களாம், ரஷ்யாக்காக கண்டிப்பா ஒலிம்பிக்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணாங்கன்னா, நான் வந்து ரஷ்யாக்காக ஒலிம்பிக்ஸ்ல வந்து வின் பண்ணுவேன், விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி. ஸோ மரியாவோட டைம் பாஸ் சும்மா இருக்கிற நேரம் இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, பொழுதுபோக்கு இவங்களுக்கு வந்து ஃபேஷன்ல வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் டான்ஸு, சிங்கிங் இது எல்லாமே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. ஆடவர் கேனன் டைல்வின் அப்படின்ற ஒருத்தரோட நாவல வந்து ரொம்ப அழகா படிப்பாங்களாம். அவரு வந்து மரியாக்கு வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான இன்ஸ்பைரிங் ஆத்தரா. மரியாவோட திறமை, வின் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை, அவங்களோட ஒரு தியாக மனப்பான்மை, இது எல்லா குணங்களும் தான் இவங்கள வந்து உலகின் நம்பர் 1 உச்சத்துக்கு வந்து கூட்டிட்டு போச்சு அப்படின்ற மாரி சொல்றாங்க. டென்னிஸ் அப்படின்றது ஒரு வணிகம் அண்ட் விளையாட்டு. ஸோ இதில நம்பர் 1 ஆக வேண்டும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா. அந்த கனவு வந்து நம்ம மரியாவ வந்து பின்தொடர வச்சுச்சு. ஸோ அதில வந்து வின்னும் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்க கமெண்ட் போடுங்க. ஷூரா நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். தேங்க் யூ.